Hi friends, I am going to talk about the ICTF from the group challenge. First, we will stack overflow challenge. We will talk about the file. First, we will talk about the file. We will talk about the file. What is your favorite color? Thanks. I will implement future not implemented. Okay, this is the file. This is the 64-bit serial file. Canary illa, what if I disable panninga nx vandu enable panninga so vandu nama shell code vandu ulla execute panna mudiyadhu enna panna apo na nama binary vandu analyze panni paakalam ulla vandu edhaachum vulnerable functions edhaach irukka nu paakalam per edhuvum illa idha vandu nama I will open the file. The functions la padina main function paakalam main function enna pannudhu appadinte screen vechukken inga padina the puts function execute agudhu welcome to stack overflow appadinte inga padina oru condition vandu check pandranga adha vandha local variable vandha local rengra variable vandha indha value ku equal ah irundha appo debug mode activated appunte print bin sh command vandu execute agudhu so undu namak cell kadachirudhu or vel illa appuna namak vandu the else future not implemented yet appo vandhadu ipo idu pathina idu vandu adhavadhu endha scan app edhume vandu gets edhume avanga kudukala verum idu mundha kuduthirukanga local verum compare mundha kuduthirukanga idoda value vandu ekne mena vandu assign panirukanga verum bbbb 42 42 42 assign panirukanga so adha change pandradhukku nama endha valiyum illa okay ipo nama idha eppadi vandu exploit pannalam nu paathina indha local 38 indha variable ku vandu inge vandu input vaangaanga scan of vaangaanga idha paathina indha local 10 ngra variable save aagala local 38 appingra or variable vandu store aagudhu idhukku paathina vandu buffer size vandu allocate panninga buffer size paathina 40 vandu allocate panninga okay 40 ku appuram vandu indha variable irukku இந்த லோக்கல் 10 ங்கற வேரியபிள் இருக்கு அதோட வேல்யூ பாத்தீங்கன்னா 42 42 42 42 ங்கறா சொல்லி வச்சிருக்காங்க ஓகே இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 40 பைட்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம கொடுக்கிற வேல்யூ வந்து இதுக்கு வந்து செட் ஆகுது இந்த லோக்கலுக்கு வந்து செட் ஆகுது சோ இது வந்து இந்த இதில நம்ம வந்து பஃபர் ஓவர்ஃப்ளோ பண்ணலாம் சோ அந்த பஃபர் ஓவர்ஃப்ளோ வச்சு நாம இந்த வேல்யூ வந்து ஓவர்ரைட் பண்ணிரலாம் ஓவர்ரைட் பண்ணிட்டோம் அப்படினா இந்த கண்டிஷன் வந்து இந்த கண்டிஷன் செக் வந்து ட்ரூ ஆயிரும் நமக்கு வந்து செல்லோ கிடைச்சிரும் ஓகே இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம் ஓகே ஜஸ்ட் வந்து இது சின்ன ஒரு எக்ஸ்பிளைட் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சப்ளைம் டெக்ஸ்ட் எடுத்து வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன் ஸ்டெப் ஒன் டூல்ஸ் மாட் வந்து இது கொடுத்தேன் கேட்கும்
First patina nama vandu nammoda peru vandu patina 40 bytes ku oru aim undha send pannum a vandu 40 bytes 40 bytes ku a send pannum adukapra dhaan nammoda payload undu irukum adhaadu nama modify panna vendiya variable inda local 10 ngra variable vandu nama modify pannum adoda value vandu enna irukku appo na default ah inda set set ah irukku நாம வந்து இந்த பஃபர் ஓவர்ஃப்ளோ யூஸ் பண்ணி நம்ம வந்து இது வந்து இந்த வேலைய வந்து மாத்தணும் இதுக்கப்புறம் வந்து இந்த அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன் இது வந்து நம்ம லெட்டின் ஃபார்மெட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணும் அதனால் நம்ம P64 ஃபங்க்ஷன் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா அதோட அட்ரஸ் வந்து கொடுத்துட்றேன் ஓகே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 40 பைட்ஸ்க்கு அப்புறம் இந்த வேலையை வந்து ஓவர் ஹெட் ஆயிடும் ஓகே இப்போ வந்து அவ்வளோதான் வேறு எதுவும் இல்லை இப்போ இதை மட்டும் நம்ம சென்ட் பண்ணால் போதும் ஜஸ்ட்டு வந்து ஒரு லோக்கல் வேரியபிள் வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறோம் அவ்வளோதான் இந்த இடத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் சென்ட் லைன் யூஸ் பண்ணி நம்ம பேலோட வந்து சென்ட் பண்ணிக்கலாம் ஆர் டாட் இன்டராக்டிவ் என்ன ஒரு இன்டராக்டிவ் செல் கிடைக்கிறதுக்காண்டி ஆர் டாட் இன்டராக்டிவ் ஃபங்க்ஷன் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கிரிப்டில் வந்து ரன் பண்ணி பார்க்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஃபங்க்ஷன் வந்து இது வந்து செக்கிங் வந்து ட்ரூ ஆயிடுச்சு கண்டிஷன் செக் வந்து ட்ரூ ஆயிடுச்சு அதனால் டீபக் மூட் ஆக்டிவிட்டின்னு வந்துட்டு நமக்கு ஒரு செல்லும் கிடச்சிருச்சு இப்போ பார்த்தீங்கன்னா செல் வந்து கிடச்சிருச்சு இதை அப்படியே நம்ம வந்து செர்வரில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் செர்வரில் வந்து இது கொடுத்துருக்காங்க ஐபி போர்ட் கொடுத்துருக்காங்க ஐபி போர்ட் வந்து காப்பி பண்ணிக்கிறேன் நான் காப்பி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கமெண்ட் பண்ணிக்கலாம் லோக்கலாக இருந்தால் அதை கமெண்ட் பண்ணிவிட்டு ரிமோட்டில் வந்து நான் ஐபியும் போட்டு கொடுத்துக்கிறேன் இதில் பார்த்தீங்கன்னா காஸ்ட் நேமும் போட்டு கொடுத்துக்கிறேன் இப்போ வந்து நம்ம ஸ்கிரிப்டை வந்து ரன் பண்ணி பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது ரிமோட்லேயே வந்து ஒர்க் ஆயிடுச்சு தேங்க்ஸ் நான் வாண்ட் டு அப்போஸ் டீபக் மூட் ஆக்டிவேட்லாம் வந்துடுச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு செல்லும் கிடச்சிருச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளாக் வந்து கிடச்சிருச்சு இது வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும்னா நம்ம முன்னாடி பழைய வீடியோவில் பார்த்துருப்போம் பழைய வீடியோவில் சிம்பிள் ஒஃபர் ஓஃபர்லாம் பார்த்துருப்போம் அது அது உங்களுக்கு புரியலை அப்படின்னா அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்து பாருங்கள் ஓகே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரைட்டப்பில் வந்து நம்ம இது பண்ண போகிறோம் நம்ம ஒரு லோக்கல் வேரியபிளை மட்டும் தான் மாடிஃபை பண்ணி பண்ணோம் அடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டன் டு வின் வந்து பண்ண போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற ரிட்டன் டு வின்லாம் நம்ம முன்னாடி பண்ணியிருப்போம் வெறும் ஃபங்க்ஷன் மட்டும் ரீடைரக்ட் பண்ணி பண்ணியிருப்போம் ஆனால் இப்போ உபுண்டு சிஸ்டம் லேட்டஸ்ட் சிஸ்டம்லலாம் வந்து ரிட்டன் டு வின் பண்ணுறப்ப ஒரு சில இதெல்லாம் இருக்குது ஸ்டேக் அலைன்மெண்ட் இஷ்யூலாம் இருக்குது அதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்